பேர் எஸ்பி மோகன். ஏஜ் வந்து 54. கிளாப்பாளையம் கிராமம், திருச்செங்கோடு தாலுகா, நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட். நாங்கள் வந்து பரம்பரையாக வந்து விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்குறோம். எங்கள் ஊரில் வந்து புஞ்சை மண், நஞ்சை மண்ணுன்னு இருக்குது. புஞ்சை மண்ணில் வந்து சோளம், கடலைக்காய் போடுறோம். அதே மாதிரி நஞ்சையில் வந்து நெல், கரும்பு அது மாதிரிலாம் போட்டுட்ருக்குறோம். முன்னாடி வந்து மகேந்திரா வண்டி டிராக்டர் 575 வச்சுருந்தோம். இப்போ வந்து மகேந்திரா யுவோ 575 DJI எடுத்துருக்கிறேன். அது 4 வீல் கிரிப்புக்காக எடுத்துருக்கிறேன். இன்ஜினுடைய வைப்ரேஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்ஜின் வந்து 4 சிலிண்டர் இன்ஜினு. ரெண்டாவது வந்து இது வந்து ஏர் ஃபில்டர் வந்து ட்ரை ஏர் ஃபில்டர்னால வந்து எங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுலாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது. டஸ்ட் வந்து ஜாஸ்தியாக என்ட்ரி ஆகிறதில்ல. டபுள் கிளர்ச்சினால என்ன பெனிஃபிட்டுன்னா, ஃபஸ்ட்டு கிளர்ச்சி முதிக்கும் போது வந்து வண்டி ரன்னிங் ஆகுது. செகண்ட் கிளர்ச்சி முதிக்கும் போது வந்து பிடிஓ ஓடுறதுனால நமக்கு வந்து ரெண்டுமே யூஸ் ஆகுது, 2 டபுள் கிளர்ச்சினால். இந்த வண்டியினுடைய கீர் பாஸ் வந்து எந்த ப்ராப்ளம் இல்லை, வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. எந்த ஒரு சவுண்டும் கிடையாது. எவ்வளோ ஸ்பீடில் போய் கீர் மாற்றினாலும் சவுண்டு வரதில்லை. ஃபார்வேர்டு வந்து 12 கீரு, ரிவர்ஸில் 3 கீர் வருது. அதனால் நல்லாயிருக்கு அந்த வண்டியோட. இது ரோட்டில் ரன்னிங்கில் ஆகி போட்டுக்கிறோம். உழவு ஓட்டும் போது மீடியம் போட்டு ஓட்டாவே போதும், லோவுக்கு தேவையில்லை. கீர் ராடு 2 பக்கம் சைடில் கொடுத்தனால எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாமல் உள்ள ஃப்ரெண்டு நல்லா இடம் கிடைக்கிது. ஏறி இறங்கி சௌரியமாக இருக்குது. லைட்டு வந்து எல்லா வண்டியோட இந்த வண்டி லைட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. எவ்வளோ தூரம் வேணாலும் நமக்கு கிளியரன்ஸ் கிடைக்குது. கார்னட்டரி டிரைவ் இருக்கிறனால இந்த வண்டியில் வந்து வீலுக்கு வந்து கிரீப்பாக போகுது. எந்த ஸ்லீப்பேஜும் கிடையாது. லோடு வந்து இன்ஜினுக்கு போகாமல் ஈவனாக தடுத்து நல்லா போயிட்டுருக்கு வண்டி. இந்த வண்டியில் வந்து ஆயிலுக்குள்ளே பிரேக் இருக்கிறதுனால வந்து நல்லா அருமையாக இருக்குது பிரேக். இந்த மாந்தோப்புக்குள்ளே எங்கே ஓட்டினாலும் பிரேக் அடித்து திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ரெண்டாவது ரன்னிங்லேயும் நம்ம வந்து ஒரு எமர்ஜென்சி பிரேக் அடித்தா வண்டி அப்படியே சொன்ன இடத்துல கரெக்டாக நிற்கிது. 1500 கிலோ ஹைட்ராலிக் இருக்கிறதுனால நல்லா பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. டிப்பிங்கோ இல்லை உழவுக்கோ கலப்பு தூக்குறது ஃப்ரீயாக லோடு இல்லாமல் தூக்குது. 9 கலப்பு இந்த வண்டியில் போட்டு ஓட்டுறோம். 5 கலப்பு போட்டு ஓட்டுறோம். ரொட்டவேட்டர் போட்டு ஓட்டுறோம். அப்புறம் வந்து ட்ரெய்லர் போட்டு ஓட்டுறோம். எல்லாத்துக்கும் வண்டி நல்லாயிருக்கு. இந்த பவர் ஸ்டேரிங்கில் வந்து டூலாக்டிக் பம்ப் இருக்கிறதுனால நல்லா அருமையாக இருக்குது. ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது ஓட்டுறதுக்கு. பெரிய டயர் இருக்கிறதுனால பவர் ஸ்டேரிங் இருக்கிறதுனால வந்து நமக்கு வந்து எந்த இடத்துலையும் ஒடிக்கிறதுக்கு சிரமம் இல்லாமல் நல்லா அருமையாக இருக்குது. சீட்டி ஃப்ரண்ட் முன்னாடி பின்னாடி 2 பக்கம் இழுத்துக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எப்படி நமக்கு தேவைப்படுதோ, கிளச்சி பிரேக் முதிக்கிறதுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு ஓட்டிக்கலாம். இது வந்து டயர் வந்து பேக்கில் வந்து 14 சைஸும் ஃப்ரண்டில் வந்து 9 சைஸும் போட்டிருக்கனால டயர் அகலமாக இருக்கிறதுனால வந்து கிரீப்பாக இருக்குது. எந்த இடத்துலையும் வண்டி ஸ்லீப்பாக வரதில்லை. மற்ற வண்டியில் வந்து 250 ஹவரில் சர்வீஸ் பண்ணுறோம். இந்த வண்டியில் 400 ஹவர் சர்வீஸ் பண்ணுறோம். அதனால் வந்து எங்களுக்கு வந்து சர்வீஸ் செலவு கம்மியாக வருது. சர்வீஸ்னு ஒரு ஃபோன் பண்ணால் வந்து இங்கே வந்து நம்ம ஸ்பாட்லேயே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு போயிடுறாங்க. மகேந்திரா டிராக்டர்னால வந்து ஏகப்பட்ட விவசாயி வந்து இதில் பயனடைகிறாங்க. காரணம் என்னென்னா, டீசல் செலவு, மெயின்டெனன்ஸ் செலவு எல்லாமே ரொம்ப கம்மியாக இருக்குது. மகேந்திரானா எங்கே போனாலும் எந்த ஸ்பேர்ஸும் கிடைக்கிது. எந்த ப்ராப்ளம் இல்லை. எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ரெக்கமெண்ட் பண்ணி இதையே வாங்குங்க, வேறு டிராக்டர் வாங்க வேண்டாம் அப்படின்னு கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.